1611 கிங் ஜேம்ஸ் இந்த பைபிள் அச்சடித்து கொடுங்கன்னாரு. நீ அரசா இருக்கிற உன்னை பேரரசா மாத்திரன்னு ஒரு சின்ன நாடை உலகத்திலேயே பேரரசா மாற்றி அவன் மொழியை இன்னைக்கு உலகத்தில் பேசிகிட்டு இருக்கோம். இங்கே ஆங்கிலேயர் சாமி கும்பிட்றீங்க, இங்கிலீஷ் சாமியை கும்பிட்றீங்க, ஆனால் பேசுறது பூரா வீட்லையும் ஆங்கிலம். எல்லா வீட்லேயும் சொல்கிற வீட்டிலலாம் அங்கே எங்கள் சாமியை கும்பிடுவோம், ஆனால் எங்கள் மொழியை பேச மாட்டோம், நாங்கள் ஆங்கிலம் தான் பேசுவோம். வீடு வீடாக ஆங்கிலம் பேசிகிட்டு இருக்கான், பிள்ளைக்கெல்லாம் ஆங்கிலம் சொல்லி கொடுத்துருக்கான். ஆனால் நீங்கள் கும்பிட்றத விட்டு இங்கே ஆங்கிலம் வரணும், இங்கிலீஷில் உண்டாச்சு. அவன் அச்சடித்து கொடுத்தாரு. அந்த பைபிள் இன்னைக்கு வரைக்கும் உலகத்தில் ஆங்கில மொழி பேசுது. ஒரு தமிழ் பேரரசு அச்சடித்து கொடுத்தா தமிழ் மொழி உலகம் பூரா போயிருக்கோம். சபிக்கப்பட்ட மொழியாக போச்சு ஆதாம் மொழி. ஒரு ஜெர்மன் மொழி போய் அச்சடித்து கொடுத்தா ஜெர்மன் மொழி தான் இன்றைக்கி பேசிகிட்டு இருப்போம். ஃப்ரான்ஸ் மொழி இல்லை ஜப்பான்காரன் இல்லை சைனாக்காரன் யார் அடித்து பைபிளை கொடுத்ததோ அந்த மொழி தான் இன்றைக்கி பேசிகிட்டு இருந்திருப்போம். ஒரு இங்கிலாந்து 1611 அச்சடித்து கொடுத்ததுனால உலகம் பூரா பைபிள் பரவுனதுனால அவனுடைய நாடு உலகத்தை ஆளுகை செய்தது. 100 நாடுகிட்ட ஆளுகை செய்தார். ஏன் சின்ன நாடால் உலகத்தை ஆளுகை செய்ய முடிந்தது? தேவன் அவன் மேல் இரக்கம் காட்டினார். தேவன் அந்த நாட்டு மேல ஆசீர்வதிச்சார். அந்த ஜனங்கள் அவரு வைராக்கியமாக இருந்தார்கள். அரசு முதல் மக்கள் வரைக்கும் உயர்த்தினார். உலகத்தில் பேராசை வந்தது. உலகத்தை கையில் கொடுத்து சத்தியத்தை அறிவிடான்னு சொல்லி கொடுத்தா உலகத்திற்கெல்லாம் சுருட்டிட்டு போகிற கிளம்பிட்டான். அவன் பிள்ளை, அவன் பேர பிள்ளை. பார்த்தார், என்னடா பேராசை வந்துருச்சு. அவர் சில தண்டனை கொடுத்தாரு. அவர்கள் என்ன தண்டனை? அவங்களுக்கு எதிராக ஸ்பெயின், ஜெர்மன், பிரான்ஸ் அதிகமாக போர், அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டாங்க, கிறிஸ்தவர்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டாங்க. ஏன் தெரியுமா? சத்தியத்தை கைவிட்டாங்க. பின்னால் கைவிட அதிக போர் பிற்பாடு உலக போர், 1ஆம் போர், 2ஆம் போர், விபச்சாரம், வேசித்தனம், குடிவெறி, களியாட்டம், போதை எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்க 400 வருஷத்துல இருந்த பக்தி 200 வருஷத்துல போயிடுச்சு. 200 வருஷமா தீமை செஞ்சான். 200 வருஷமா செஞ்ச தீமை உச்சகட்டமா போச்சு. இப்ப இந்த வாரம், இந்த மாசம் பாகால் தெய்வ வழிபாடு போல ஒரு மிஷினை, ஒரு காளை மாடு மிஷினை உங்களுக்கு யூடியூப் செய்தியில் எஃப்எஸ் குரூப்பில் போட்டிருக்கேன். காமன்வெல்த்து ஸ்போர்ட்ஸ் நடக்குது ஒலிம்பிக். அதில் மாடு போல் செஞ்சு ரோபோட்டிக்கை கொண்டு வந்து பெரிய 3 மாடி உயரம் அவ்வளோ பெரிய மிஷின் அது வருது. அதில் ஆர்டிஃபிஷியலாக பண்ணியிருக்காங்க, இன்டெலிஜென்ட் மூளை. அதை கொண்டாந்து ஜனங்கள் அவங்க ஒரு குறிப்பை வச்சு வணங்குறாங்க. அதை பார்த்தா அது செஞ்சது தப்பு இல்லை, அது கொண்டாந்து வச்சது தப்பு இல்லை, அது சிம்பிளாக வச்சது தப்பு இல்லை, அதெல்லாம் யாரும் தப்பு சொல்லலை. அதை ஆராய்ச்சி எடுத்த வணங்குறான் பாருங்க. தேவன் தன்னை தவிர ஒருவனையும் நீ ஆராதிக்கக்கூடாதுன்னு சொன்னார். எதையும் ஆராதிக்கக்கூடாதுன்னாரு. இன்னைக்கு ஆராதிக்கிறாங்க. இன்னைக்கு அவங்க மட்டும் ஆராதிச்சாங்க. இன்னும் 10, 20, 30, 40 வருஷத்தில் இதோட மகா பேசுந்தக்க 1ஆம் மிருகத்துடைய சுருவத்தை 2ஆம் மிருகம் செய்து வைப்பான்னு சொல்லப்பட்டிருக்கு. 1ஆம் மிருகத்தின் சுருவத்தை அவனுடைய சாயல 2ஆம் மிருகம் செய்து வைக்குமோ அது பேசும் சொல்லியிருக்கு. ரோபோ பேசும், இப்பயே பேசுது. 2000 வருஷம்னாலேயே ரோபோ பேசும் சொல்லிட்டாரு, அது சுருவம் பேசும் சொல்லிட்டாரு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி 2000 வருஷம்னாலே பைபிள் சொல்லியிருக்கா இல்லையா? ட்ரூத்து, குழு, தீர்க்க தரிசனம் உண்மையாக இருக்கு. அப்போ இந்த தீர்க்க தரிசனத்தை நம்ம நம்பக்கூடாதா? பைபிளில் பாகா தெய்வத்தை வழிபடுகிற காலம் வந்தாச்சு. அதனால என்ன வருமா? அதுவும் வந்தாச்சு. அந்த சொருவத்தை வணங்கின யாவருக்கு என்ன வருமா? மங்கி பாக்ஸ். என்ன வருமா? மங்கி பாக்ஸ் வந்தாச்சு. உலகம் பூரா வரப்போகுது, எல்லாருக்கும் வரும். அதை வணங்கின யாவருக்கும் வரும். இந்த மங்கி பாக்ஸ் இல்லை, இந்த சொருவம் இல்லை, இதோட மேலான சொருவத்தை செய்ய போறாங்க. இப்ப இல்லை, இன்னும் 10 வருஷமோ 20 வருஷமோ. இந்த ஜனங்கள் தேவனை விட்டு விலக தேவன் விட்டு விடுகிறார். அவன் அப்படிப்பட்ட சுருவங்களை செய்து வணங்க சொல்லுவான். இந்த உலகத்தார் யாவரும் வணங்குவாங்க.
இப்பயே சத்தியத்தை கை போடுறதுக்கு ஞானம் இல்லை, விருப்பம் இல்லை, ஆர்வம் இல்லை. போயிட்டு இருக்க ஜனங்கள் வணங்குவாங்களா வணங்க மாட்டாங்களா? அது பேசுது, அது எனக்கு தேவையை சந்திக்குது, என் குறை என்னன்னு அரசுக்கு சொல்லுது. அவன் சாப்பாடு இல்லாமல் வீட்டில் இருக்க, அவனுக்கு தண்ணி கொடு, அவனுக்கு உணவு கொடுன்னு சொல்லுது. அதுல தெய்வம் அப்படின்னு கும்பிடுவான். உங்களோட ரெக்கார்டெல்லாம் அட்ட இருக்கும், ஜிபிஎஸ் போட்டிருப்பீங்க, போட்டிருக்கணும். டீட்டெயிலாக சொல்லுவோம். உங்கள் அப்பா யார், அம்மா யார், தாத்தா யார், பாட்டா யார், பிள்ளை யார், உன் வீடு எங்கே இருக்குது, என்ன இருக்குது. இப்பயே ஓலா ஊபருக்கு சொன்னால் கரெக்டாக வர்றனாலேயே சொமாட்டோ சுசுகி வர்றாங்களா இல்லையா? அதை விட டீட்டெயிலாம் நம்ம கொடுத்துட்டோம். ஆதார் கார்டில் எல்லா டீட்டெயில், இன்னும் எல்லா டீட்டெயில் இருக்கும். உங்கள் பேர், வயசு எல்லாம் சொல்லும். ஒன்றும் சொல்லாத போதே உழுது வணங்குறான். சிலையை கல்லையே போய் வணங்கிட்டு இருக்கவன் பேசும்போது வணங்க மாட்டானா? பேசும்போது டீட்டெயிலாக சொன்னால் வணங்க மாட்டானா? உன் தேவை என்ன, உன் நோய் என்ன, குணமாக்குவாங்க டாக்டர்ஸ்கள் அப்படின்னு சொன்னால் அப்படியே கொடுத்து வணங்க மாட்டானா? அவருக்கு வீடு கொடுங்க, அவருக்கு இந்த இடத்துல எல்லாம் என்ன இல்லை என்ன இருக்கு அவளும் சொல்லக்கூடியது அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அந்த சுரூபம். அது முதலாம் மிருகத்துடைய ரூபத்தில் இரண்டாம் மிருகம் செய்து வைப்பான. வணங்குவார்கள். அவருக்கு என்ன வரும்? மங்கி பாக்ஸ், குரங்கு அம்மை. தமிழ் என்னது? இப்போ அம்மையார் போனவன் போயிடும் போல. அது போகாத இறுதி காலத்தின் கொள்ளை நோய். அது வர்றதுக்கு முன்னாலும் இப்போ வந்திருக்கு, அதான் வந்திருக்கு. இறுதி காலத்தினுடைய கொள்ளை நோய் வரப்போகுதுன்னு எச்சரிக்கிறார் ஆண்டவர். ஒரு 20,000 பேருக்கு உலகத்தில் வந்திருக்கு. இப்போ 20,000 பேர் இருக்காங்க. 6 மாதத்துக்கு முன்னால் ஒரு 3,000 பேர் இருந்தாங்க. 2,000 பேர் 3,000 பேர் சொன்னான். இப்போ சமீபமாக 6 மாதத்தில் எவ்வளோ பேருக்கு வந்திருக்கு? 20,000 பேருக்கு வந்திருக்கு. ஏன் டபுளாக மாறாது? கொரோனாவும் போகவே இல்லை, ஆனால் கொஞ்சம் மறைஞ்சிக்கிட்டு எங்கேயோ ஒழிஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்புறம் மங்கி பாக்ஸ் கொஞ்ச நாளைக்கே ஒழிஞ்சிட்ருக்கோம். அவங்கள விட்டு ஏன் துண்டிக்க சொல்கிறாரு தெரியுமா? கடவுளின் சத்தியத்துக்கு எதிரானவர்களை துண்டித்து கொள்ளுன்னா ஏன் சொல்கிறார் தெரியுமா? அவன் பிள்ளையோட உன் பிள்ளை பழகும், அவன் பேரனோட உன் பேரன் பழகும். நீ பரலது போ, உன் பிள்ளை பரலது போக மாட்டான், உன் பேரை பரலது போக மாட்டான், உன் பேத்தி பரலது போகாது. நரகத்துக்கு பிறகு நீ தான் காரணம். அவங்களோட உறவு வச்சிருந்த, அவங்கள குழுடி குழாவின. நீ சத்தியத்தில் இருந்த, ஆனால் உன் நட்பு அவங்க சத்தியத்தை அப்படி விலக வச்சிச்சு. அப்போ எதுக்கு விலக சொல்ற தெரியுமா? என் பொருட்டு நீ வந்தா எனக்கு விரோதியான வெட்டி விடுன்னு சொல்றது உன் நன்மைக்கு தான் சொல்றேன், உன் பிள்ளைக்கு நன்மைக்கா சொல்றேன், உன் சந்ததி நன்மைக்கா சொல்றேன். அந்த இருள் உன் வீட்டுக்கு நுழையக்கூடாது, அந்த நட்பு உன் வீட்டுக்குள்ள நுழையக்கூடாது, உன் பேரன் நுழையக்கூடாது, சந்ததிக்குள்ள நுழையக்கூடாது. வெட்டிக்கன்னு ஏன் சொல்றேன் தெரியுமா? உன்னை உன் சந்ததியை பாதுகாத்து சொல்றேன். உன் துரோகியை போய் அன்பு செய், உனக்கு தீமை செய்ய போய் அன்பு செய். அது நான் பார்த்தா பேசவே மாட்டேன், செத்தாலும் பார்க்கவே மாட்டேன். நான் செத்தாலும் நீ வராத, நீ செத்தாலும் நான் வரமாட்டேன். சொத்து சுகத்துக்காக அடிச்சுக்கிட்டு சாகுற, காசு பணத்துக்காக அடிச்சுக்கிட்டு சாகுற, பாகம் பிடிக்கிறதுக்கு அடிச்சுக்கிட்டு சாகுற, இதுக்கெல்லாம் சாகுற, பிரிஞ்சு இருக்கிற. கடவுள் வசனத்தில் மட்டும் நான் குலாவிக்கிறோன்னு சொல்லிட்டு தர்றேன். அதில் தான் சொல்கிறார், எச்சரிக்கையாயிரு. கால் தூசியை தட்டி விட்டு போகணும்னு சொன்னால் எதுக்கு? ஒருவேளை மனம் திருந்தி வந்தால் ஏற்றுக்க, மனம் திருந்தி வந்தால் அவங்கள அனுப்பிச்சிக்க. பண்டியாக மாறிடுச்சுன்னா பண்டின்னு தெரிஞ்சாதிட்ட உறவு வச்சுக்கிறாருங்கிற. மாடு ஓனாயின்னா நடிக்கும், வசனம் நம்மளோட அதிகமாக பேசும். யார் வைரக்கல்னு கேட்குறாரு. இப்படிப்பட்ட வசனத்தை கை கொள்றவங்க தான் வைரக்கல். இங்கே யாராக்காவது வைரக்கல் கொடுத்தா வேணான்னு சொல்லுவோமா? ஆண்டு சொல்ல பரலோகத்தில் நீ அப்படி இருப்ப, வைரக்கல் மாதிரி ஜொலிப்ப. ஏன்னா என் வசனத்தில் அப்படியே உறுதியாக நின்ற, என் வார்த்தையில் அப்படியே நின்ற, நீ தான் தங்கம். ஆமென்.